இன்றைக்கி நம்ம சுக்கு கருப்பட்டி காஃபி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். சுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த கொரோனா டயத்தில் சுக்கு சாப்பிட்டோம் வச்சுக்கோங்களேன். சுக்கு போட்டு நல்ல எதிர்ப்பு சக்தி இதிலே போட்டிருக்குவாங்க. சளி, இருமல், நெஞ்சு கரிப்பு, தலைவலி, அஜீரணம் எல்லாத்துக்கும் சுக்கு நல்லதுங்க. எல்லோரும் சுக்கை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. முன்னாடி சுக்கு கருப்பட்டி நல்லா நுணுக்கி வச்சுக்கலாம். அப்போ தான் பால் காஞ்ச பிறகு போட்டு கலக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். பசும்பால் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் டெய்லி கறந்து கொண்டு வருவார். வீட்டில் சின்ன பிள்ளை இருக்கனால கறந்த பால் ரொம்ப நல்லது. பால் நல்லா காஞ்சிருச்சுங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பொங்கிடும். வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணா டெய்லி கறந்து கொண்டு வருவாங்க, நல்லாயிருக்கும். பால் பொங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தேவைக்கேற்ப கருப்பட்டி நுணுக்குன இந்த சுக்கு கருப்பட்டி போட்டுக்கிறோம். வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க. இனிப்பு கம்மியாக இருக்கிறவங்க கம்மியாக போட்டுக்கோங்க. சின்ன பிள்ளைங்கன்னா கொஞ்சம் கூட போட்டால் இனிப்பு கூட போட்டால் சாப்பிடுவாங்க பிரியப்பட்டு. சுக்கு நல்லா தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த நேரத்துலலாம் வீட்டுக்குள்ளே இருக்காங்க, ஜீரணம் ஆகாது. சுக்கு போட்டால் நல்ல ஜீரணம் ஆயிரும். லைட்டாக காஃபி பவுடர், சுக்கு கருப்பட்டி காஃபி ரெடிங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக சுக்கு போடுங்க, அதை ரொம்ப போட்டுறாதீங்க. காய்ச்சலுக்கு, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது.